அம்மா இன்னும் எவ்வளோ தூரம் இங்கே போகணும்? மேடு ஏறினாங்களா? மேடே தெரியல. லேசா மேடே தெரிய காணோம். இல்லை கரு கும்முன்னு ஒரே புகையா இருக்குது. மணி 3 ஆனா 6 மணி மாதிரி தெரியுது. ஆனா மணி 6 மணி மாதிரி இருட்டா இருக்குது. ஒரே எங்க பார்த்தாலும் ஒரே வந்த பாதையெல்லாம் ஒன்றும் தெரிய காணாம். எல்லாம் மிஸ்ட் இறங்கி பனிமூட்டம் மழை. இந்த இடைப்பட்ட கேப்பில் ஒரு பெரிய அனுபவம். பரவாயில்ல. ஆஷான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டாரு. என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு. காலையில் தான் ஆன்ம விடுதலை அடைஞ்சாரு.